வருஷங்களாக தன்னுடைய தாத்தாவாலே மிகவும் நேசிக்கப்பட்டதான அன்பு பேரன். இந்த குடும்பத்தில் முதல் பேரன். அவரோடு அல்லும் பகலும் அவரோடு இருந்தவருக்காக பணிவிடை செய்து அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டதான அவருடைய பேரன் ஜோஷுவா ஜெஃபர்சன் தன் தாத்தாவை குறித்து சில வார்த்தைகள் சொல்லுவார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. நான் இப்படி இங்கே நிற்கிறதுக்கு காரணமே கிராண்ட்பா ஒருத்தங்க மட்டும்தான். ஏன்னா என்னோட 20 வருஷ வாழ்க்கையை நான் திரும்பி பார்த்தேன்னா அது அல்டிமேட்டாக இருக்கிற ஒரே ஆள் கிராண்ட்பா மட்டும். அவங்க ஒருத்தர் மட்டும்தான் இருந்தாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தும் சரி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்கள் அம்மா அப்பா வந்து ப்ரொஃபஸராக இருக்கனால அவங்க எல்லா நேரமும் என் கூட இருக்க முடியாது. காலையில் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து கூட்டிகிட்டு வர்றது, எனக்கு ஊட்டி விடுறது, தலை சீவுறது எல்லாமே கிராண்ட்பா அவங்க செஞ்சாங்க. அவங்கள பற்றி சொல்லணுன்னா நாள் போதாது, மாதம் போதாது, வருஷம் போதாது. ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. அவங்க குறித்து சொல்லணுன்னா மெயினாக நான் வந்து அவங்களுக்கு உங்கள் எல்லாரும் வந்து அவங்க ஒரு தகப்பனா, ஒரு போதகரா, ஒரு அண்ணனா, அப்படி தான் அவங்க எல்லாருக்கும் அவங்கள தெரியும். ஆனால் எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்கக்கிட்ட நான் எல்லாமே ஃப்ரீயாக சொல்லுவேன். எங்கள் அம்மா அப்பா கிட்ட நான் சொல்ல தயங்குற விஷயம் கூட அவங்கக்கிட்ட ஃப்ரீயாக பேசி அவங்க கொண்டு எல்லாமே தைரியம் சொல்லி ஒரு ஆலோசனை சொல்லி எல்லாமே என்னுடைய எல்லா மொத்த வாழ்க்கையுமே அவங்களுக்கு தெரியும். அவன் இதனால தான் இதை பண்ணான், அவனை இங்கே போகிறான்னா ஏன் போகிறான், எதுக்கு போகிறான், எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு நான் வந்து நிற்பேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நான் ஒரு சில காரியங்கள் மட்டும் அவங்கள குறித்து சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன். இப்போது மெயினாக கொரோனா காலத்தில் தான் நான் வந்து எடிட்டிங் அப்படின்ற ஒன்றே நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு கம்ப்யூட்டர்னாலே என்னன்னே தெரியாது. அப்போது இந்த மாதிரி ஒரு வாரமும் பிரசங்கம் எடுக்கிறதுக்கு வெளியிலேருந்து தான் ஆள் கூட்டிகிட்டு வருவாங்க. பட் ஆனால் அது ரொம்ப காஸ்ட் வைஸும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிற நேரத்துக்கு தான் கிராண்ட்பா ரெடியாகி வரணும். அதனால் நான் என்ன பண்ணேன், கிராண்ட்பா நான் கேட்டேன், கிராண்ட்பா இந்த மாதிரி எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் கொடுப்பீங்களா, நான் வந்து அதை எடிட் பண்ணி தரட்டுமா, அதை ஒரு நாள் போடலாமான்னா. அப்போது குடும்பத்தினர் ஒரு சிலவர் வந்து இல்லைடா, ஏன்டா அவங்க கஷ்டப்பட்டு பேசணும், ஒரு 3/4 மணி நேரம் பேசணும், அது இதுக்கு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது கிராண்ட்பா சொன்னாங்க, நீ ஆசைப்பட்டல, சரி நீ கேட்டபடியே நான் உனக்கு 45 நிமிஷத்துக்கு மேலேயே பிரசங்கம் பண்ணி தரேன், நீ எடிட் பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அதை எடிட் பண்ணி முடிச்சுட்டு நான் போட்டு காமிச்சேன் கிராண்ட்பா, இந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு போட்டு காமிச்சேன்னு, சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு சரின்னு நம்ம இந்த வாரத்தை இது யூடியூப்பில் நம்மளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு முடித்த பிறகு நாங்கள் அந்த கொரோனா காலத்தில் யாரும் சர்ச்சுக்கு வராதனால இங்கே உட்காந்து தான் கேட்போம். அப்போது இதே இடத்துல உட்காந்து கிராண்ட்பா அந்த பிரசங்கத்தை கேட்டு முடிச்சுட்டு என்னை கூப்பிட்டு என் நெத்தியில் முத்தம் கொடுத்து எனக்கு ஜெபிச்சு, நீ போட, நீ இந்த துறையில் நீ வந்து பெருசாக சாதிப்ப, நீ போ, இதிலே கண்டினியூ பண்ணு அப்படின்னாங்க. சரி கிராண்ட்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாரம் பிரசங்கம் எடுத்து எல்லாத்தையும் யூடியூப்பில் போகிறதுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்தார். கிராண்ட்பா தைரியம் கொடுத்தாங்க மெயினாக. ஏன்னா அவங்க தைரியம் இல்லாமல், அவங்களோட நம்பிக்கை இல்லாமல் நான் ஒன்றுமே கிடையாது. எனக்கு எல்லாம் ஒரு தெம்பு, ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை. நீ போ, நீ செய், உன்னால் முடியும், யார் என்ன சொல்கிறாங்கன்னு நீ கவலைப்படாத, நீ போ, நீ செய் அப்படின்னு. அதே மாதிரி நான் கார் ஓட்டுறதும் நான் பைக் ஓட்டுறது எல்லாத்துக்குமே என்னோட அம்மா அப்பா மாமா எல்லாருமே இல்லைடா வேணாண்டா, கொஞ்ச நாள் போட்டோம் வெயிட் பண்ணு. கிராண்ட்பா சொன்னாங்க உடனே, யாரும் அவனை எதுவுமே சொல்லக்கூடாது, அவன் ஓட்டுவான், எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் யாருமே வரலனாலும் பரவாயில்ல, நான் வேணாது அவன் கூட போவேன் அப்படின்னு சொல்லி அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி 2 நாள் கூட என் கூட காரில் வந்தாங்க தனியாக.
அங்கே முன்னாடி நாள் சண்டே இங்கே பாட்டு போகிறதுக்கு முன்னாடி சாட்டர்டே என் கூட காரில் சரவணா ஸ்டோர்ஸ் வரைக்கும் போனோம். அப்போ போகும்போது இங்கே பாடின அந்த பாட்டு இந்த வேலை வா அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த பாட்டை என்கிட்ட காரில் பாடி காமிச்சிட்டு நல்லா இருக்கா இந்த பாட்டு கேட்டிருக்கியான்னு. இல்லை கிராண்ட்பா நான் கேட்டதில்லை, இந்த மாதிரி பாட்டெலாம் நான் கேட்டதில்லை கிராண்ட்பா அப்படின்னு. இது வயலட் அம்மா பாட்டு, இது நான் நாளைக்கு சர்ச்சில் பாட போகிறேன் அப்படின்னா. சரி கிராண்ட்பா நீங்கள் பாடுங்க, நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன், நம்ம அப்புறமா தனியாக கூட இதை போடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொடுத்து பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மொத்தமாகவே நான் அவங்கள கேட்டு தான் நான் எல்லாமே செஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு காலேஜில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் யாராவது எதாவது சொன்னாலும் நேராக நான் அங்கே தான் போவேன். ஆஃபீஸ் ரூமுக்கு போயிட்டு கிராண்ட்பா இவங்க இது சொன்னாங்க, நான் என்ன பண்ணணும் கிராண்ட்பா, என் மேலே தப்பா, நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. நீ எதுக்கும் கலங்காத, நீ தைரியமாக இரு, நீ தைரியமாக இரு. இது மட்டும்தான் அவங்க கிட்டேருந்து வர வார்த்தை. நீ எதுக்கும் கலங்காத, தைரியமாக இரு, போகலாம், பார்த்துக்கலாம், நீ பண்ணு போ அப்படின்னு. எந்த விஷயத்தை குறித்தும் நீ கலங்காத, நீ தைரியமாக இருக்கணும், நான் உன்னை வளர்த்தேன், நீ தைரியமாக இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இதுக்கு சாட்சியா அம்மா எல்லாருக்குமே தெரியும், நான் உன்னை வளர்த்தேன்டா, நீ தைரியமாக இருக்கணும், எந்த விஷயத்திலும் நீ கலங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி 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 என்னை வளர்த்தாங்க. அதுவும் இல்லாமல் மத்தியானம் நான் வராமல் அவங்க சாப்பிட்டதே கிடையாது. அப்படியே எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சாப்பிட்டா கூட உடனே நான் வந்த உடனே நீ சாப்பிட்டியா, இங்கேயே உட்காரு, இல்லை கிராண்ட்பா நான் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து சாப்பிட்றேன், அதெல்லாம் வேணாம், என் கண்ணு முன்னாடியே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி என்னை சாப்பிட வச்சு ஒவ்வொரு நாளும் எல்லா நாளுமே சரி டெய்லி மத்தியானம் எனக்கு ஃபோன் வந்துடும். 1:30-2 மணிக்கு ஃபோன், எங்கே இருக்க ஜாஷுவா, வீட்டுக்கு வா, சாப்பிட்லாம், டைம் ஆயிடுச்சு, எங்கே இருக்க, டெய்லி ஒரு நாள் விடாமல் ஃபோன் வரும். இந்த 28ஆம் தேதி கூட நான் மத்தியானம் ஃபோன் எடுத்து பார்த்தேன், ஃபோன் வரல. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த சண்டே கூட கடைசி அந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன். அந்த சண்டே ஞாயிற்றுக்கிழமை நைட்டு லேசாக ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்குது அப்படின்னாங்க. அப்புறம் கை காலில் எல்லாம் அமுக்கி விட்டு நெஞ்செல்லாம் அமுக்கி விட்ட பிறகு இல்லைப்பா எனக்கு சுத்தமாக வலி இல்லை, நான் ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க 10 மணிக்கு. சரி இருந்தாலும் எங்களுக்கு போகிறதுக்கு மனசு வரலன்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் உட்காந்துருந்தோம் பக்கத்துலேயே. அப்போ 11 ஆச்சு, 11:30 ஆச்சு, 11:45 வரைக்கும் மாமா ஒரு பக்கம் கை கால் அமுக்கும், நான் ஒரு பக்கம் கை கால் அமுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க என்கிட்ட கடைசியாக சொன்னது, போங்கடா போய் படுங்க, நம்ம காலையில் பார்க்கலாம், போய் படுங்கடா, எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் போய் படுங்க அப்படின்னாங்க. இதுதான் அவங்க என்கிட்ட கடைசியாக சொன்னது. ஆனால் கடைசியாக இப்படி ஒரேடியாக தூங்குவாங்க நான் எதிர்பார்க்கல. எங்கே போனாலும் எந்த மீட்டிங் போனாலும் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நான் எங்கே இருந்தனாலும் எனக்கு ஃபோன் வந்துடும், ஜாஷி இந்த மாதிரி மீட்டிங் இருக்குது வரியா அப்படின்னாங்க. நான் உடனே வந்துடுறேன் கிராண்ட்பா, ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருங்க வந்துடுறேன் அப்படின்வாங்க. ஆனால் இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் என்னை விட்டுட்டு தனியாக போயிட்டாங்க.